வணக்கம். சிவசங்கரி மனநல ஆலோசகர் மற்றும் பிராண சிகிச்சையாளர் பாஷ்ஃப்ளா தெரபிஸ்ட் லைஃப் சென்டர் ராஜபாளையத்துலேருந்து மீண்டும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். நம்மளோட சேனலில் இன்றைக்கி நாம் டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் வந்து நம்ம பேச போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் பார்த்திங்க அப்படின்னா அந்த குரட்டை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மலர் மருந்து, குரட்டை விடுவதற்கு ஸ்னூரிங், அதுக்கு வந்து மலர் மருந்துகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு விஷயமும் நம்மளோட சோல் கிளினிக் அப்படிங்கிற கான்செப்ட் பற்றி ஒரு விஷயம் தான் இன்றைக்கி இதில் பேச போகிறோம். ஃபஸ்ட்டு சோல் கிளினிக் பற்றி கொஞ்சம் நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மெயின் டாப்பிக்கு போயிடலாம். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த சோல் கிளினிக்கில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்படி கொண்டுட்டு வரோம் அப்படின்னா, இதுக்குள்ளே வரக்கூடிய ஒரு நபர் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன தெரிஞ்சுக்கிறாரு அப்படின்னா, அவருடைய உடலை பற்றி, மனம் பற்றி, சோல் பற்றின ஸ்டடீஸ் வந்து ஒரு சின்ன வகுப்பு மூலமாக அவங்களுக்கு கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு வந்து அவர் வந்து ஒரு உளவியல் ஆலோசனை முதல்ல, அப்புறம் அதை சரி செய்வதற்கான மலர் மருந்துகள் எடுக்கிறதாகட்டும், அதுக்கடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒளி உடல் தூய்மை அப்படிங்கிறது முடியும். அதுக்கப்புறம் வந்து வாழ்வியல் மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ இவ்வளவும் ஒருங்கிணைந்து இந்த பேக்கேஜில் வந்து கொடுக்கப்படும். ஸோ இந்த பேக்கேஜ் எடுத்துக்கலாம் அப்படின்னா உங்களோட தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த பேக்கேஜ் நான் எடுத்தால் எனக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு ஸ்க்ரீனில் கீழே தெரிகிற எண்ணுக்கு நீங்கள் ஜஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் சோல் கிளினிக் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு போடுங்க, இல்லைனா அபவுட் சோல் கிளினிக் மட்டும் போடுங்க. இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னா ஹாய் போட்டிங்கனாலே அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அதில் சோல் கிளினிக்கோடைய சர்வீஸ் எத்தனாவது நம்பரில் இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த நம்பர் போட்டிங்க அப்படின்னா அதை பற்றின டீட்டெயில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த கிளினிக்கை வந்து இந்த கிளினிக்கை வந்து இப்போ பார்த்திங்க அப்படின்னா பல ஊர்கள்லையும் போய் கொடுக்கலாம். இது வந்து ஆன்லைன்லேயும் இருக்குது, டைரெக்டாகவும் இருக்குது, ரெண்டு விதமாகவும் இருக்குது. ஸோ உங்களுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆன்லைனில் எடுத்துக்கணுனாலும் எடுத்துக்கலாம். இல்லை நான் நேரில் வந்து அந்த சர்வீஸ் ஃபுல்லாக எடுக்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் தேவையில்லாமல் ஏன்னா லைஃப் சென்டருங்கிறது ராஜபாளையம் இருக்குது. ஸோ ராஜபாளையம் வரைக்கும் நீங்கள் வர வேண்டியது கஷ்டமாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காகத்தான் மதுரை, திருநெல்வேலி, அப்புறம் கோயம்புத்தூர், சென்னை, இந்த 4 இடங்கள்லையுமே வந்து இந்த சோல் கிளினிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒவ்வொரு மந்த்தும் ஒவ்வொரு இடத்துல வந்து விசிட் அப்படின்னு சொல்லி டேட் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே கொடுப்போம். இது எங்கே கொடுப்போம் அப்படின்னா நம்மளுடைய இதுக்குன்னு சொல்லிட்டு இந்த சோல் கிளினிக்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. ஸோ அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கமெண்ட்ஸ்லேயும் நான் போட்டு பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ ரெண்டில் எதில் வேணாலும் நீங்கள் போய் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணி உள்ளே வந்துக்கலாம். ஸோ இதில் வந்து எங்கே அந்த கிளினிக் வந்து நமக்கு வந்து டைரக்ட் கிளினிக்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறது டீட்டெயில் எல்லாமே நீங்கள் வந்து குரூப்லேயும் ஃபாலோ பண்ணலாம், கம்யூனிட்டி பேஜ்லேயும், யூடியூப் கம்யூனிட்டிலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல நினச்சேன். மேலும் நிறைய தகவல் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணியும் கேட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா டிஎம் பண்ணியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, இன்றைக்கி எடுத்திருக்க கான்செப்ட் வந்து குரட்டை விடுதல், இதுக்கு வந்து மலர் தீர்வுகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ குரட்டை விடுவதற்குன்னு சொல்லிட்டு பல காரணங்கள் இருக்குது. உடல் ரீதியாகவும் இருக்குது, உளவியல் ரீதியாகவும் இருக்குது. பட் இந்த ரெண்டு பிரச்சனைகளுக்கும் வந்து மலர் தீர்வு வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக சில பேருக்கு வந்து உடல் எடை அதிகமாக இருக்கும் பொழுதும் இந்த குரட்டை அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்துருப்போம். சுவாசத்தில் பிரச்சனை இருக்கும்போதும் இந்த குரட்டை அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்துருப்போம். பட் இது ரெண்டுமே எனக்கு இல்லைங்க, ஆனாலும் நான் குரட்டை விடுறேங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த குரட்டைக்கு பின்னாடியிலே இருக்குது. ஸோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு மலர் மருந்து சப்போர்ட் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெறுமனே மலர் மருந்துகள் மட்டும் எடுத்துகிட்டு குரட்டையை சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா மலர் மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு துணை மருத்துவம் தான், அது ஆல்டர்னேட்டிவ் தெரப்பி கிடையாது, மாற்று முறை மருத்துவம் அல்ல. ஸோ அப்போது குரட்டைக்குன்னு சொல்லி இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் உடல் எடை அதிகமாக இருக்கிறாரு, ஸோ அதனால் வந்து அந்த மூச்சு படுக்கும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா அந்த மூச்சானது வந்து ரொம்ப மேலே ஏறி இறங்கும் பொழுது அந்த ஒரு சவுண்டும் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அப்போ ஒரு உடல் எடையை குறைக்கிறது தான் கரெக்டு அப்படின்னா, அப்போ அந்த உடல் எடை குறைக்கிறதுக்கான வேலையை பண்ணிகிட்டே மலர் மருந்தோட சப்போர்ட்டை எடுக்கும் பொழுது கண்டிப்பாக அவருக்கு அந்த குரட்டை அப்படிங்கிற விஷயத்துலேருந்து வெளிவருவதற்கு உதவியாக இருக்கும். ஸோ மலர் மருந்து வந்து குரட்டை விடுதல்ங்கிற பிரச்சனைக்கு இந்த மாதிரி தான் வந்து தீர்வு கொடுக்குமே தவிர, மலர் மருந்துக்குன்னு சொல்லிட்டு, அதாவது குரட்டைக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மலர் மருந்து இருக்கும். ஸோ அந்த பர்டிகுலர் மலர் மருந்தை மட்டும் நான் எடுத்து போட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து குரட்டை நின்றுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து அதை அழிச்சிடுங்க. அது தவறு, முற்றிலும் தவறு. மித்தவங்க அப்படி சொல்லியிருந்தாங்களும் எனக்கு அது சரியாக தெரியலை. ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே கொஞ்சம் உளவியல் ரீதியாகவும் ஒரு விஷயத்தையும் பார்ப்போம், இப்போ வாழ்வியல் ரீதியாகவும் என்ன மாற்றங்கள் இருக்குது, இது ரெண்டுக்கும் நம்ம மாடிஃபை பண்ணும் பொழுது கண்டிப்பாக இப்போது
கொரட்டை விடுறாங்க, உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, உடல் எடை குறைக்கிறதுலன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நிறைய சிரமம் இருக்கும். அதை பற்றி நினச்சாலே வந்து கஷ்டமாக இருக்கும். சில ஃபுட்டு அவங்களால அவாய்ட் பண்ண முடியாதுன்னு இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு விஷயத்த நாளைக்கு அந்த உடல் எடை குறைப்பு அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் சொல்லி ஒத்தி போடுறதாகட்டும், இல்லை நல்லா செஞ்சுட்டே இருக்கும் பொழுது திடீர்னு பழைய நிலைக்கு போகிறதாகட்டும். ஸோ இதெல்லாமே வந்து மனம் சார்ந்த விஷயங்கள் தான். ஸோ இப்போ இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மலர் மருந்துகள் வந்து ரொம்ப மேஜராக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், நிறைய சப்போர்ட் கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து உடல் எடை குறைப்பு பண்ணணும் அப்போது என்னோடய உணவு பழக்கங்களை நான் மாற்றி அமைக்க வேண்டியது இருக்குது. ஸோ நான் ரெகுலராக ஒரு விஷயத்த பண்ணுவேன், பட் இப்போ வந்து என்னுடைய வாழ்வியலையே நான் வந்து மாற்றம் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இந்த இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா மனசு வந்து நிற்கும் நமக்கு. எப்படி நம்ம பண்ண போகிறோன்னு மலைக்கலாம், இல்லை பயப்படலாம், இல்லை அப்படின்னா நமக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு இருக்கலாம், எரிச்சல் அடையலாம், எது வேணால் இருக்கலாம். ஸோ இந்த இடத்துல எல்லாம் வந்து அந்தந்த மனநிலையை புரிந்து கொண்டு மலர் மருந்துகள் எடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஸ்பீடி ரெக்கவரி அப்படிங்கிறது வரும். ஸோ அந்த ஒரு பெரிய ப்ராசஸ்க்குள்ளே நம்ம போகும் பொழுது எந்தெந்த இடத்துலலாம் நம்ம மனசளவில் அந்த விஷயத்தால் இறங்குறோம், அதை செய்ய முடியாமல் போயிடுது, ஸோ மனசு ஒத்துழைக்கலை, அதனால உடம்பும் ஒத்துழைக்கலைங்கிற வர்ற இடத்துல எல்லாமே வந்து உங்களுக்கு மலர் மருந்தோடைய துணை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஸோ மலர் மருந்து குரட்டை அப்படின்னு நேரடியாக நம்ம தொடர்பு படுத்தி பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து வர்ற இடங்களில் நம்ம மலர் மருந்துடைய துணையை வந்து குரட்டை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிறுத்துறதுக்கு நம்ம உதவி பண்ணலாம். ஏன்னா நம்ம என்னதான் வீடியோ அப்படி போட்டாலும் கூட கமெண்ட்ஸில் போயிட்டு ஒரு பர்டிகுலராக ஒரு விஷயத்த சொல்லி அந்த இதுக்கு நீங்கள் மலர் மருந்து சொல்லுங்கன்னு கேட்குற ஆட்கள் தான் இன்னமும் இருக்கிறீங்க. ஸோ தயவுசெய்து மலர் மருந்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்கும் பொழுது நம்ம அந்த விஷயத்தை 100% நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசு சொல்லும். அப்படியே ஆரம்பிப்போம். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து உடல் ஒத்துழைக்கலை, இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு பண்ணுன்னு சொல்லுவோம். பட் அதனாலேயே அந்த பிரச்சனை என்ன ஆகிடும் அப்படின்னா டைல்யூட் ஆகி ஒரு நாள் வந்து சுத்தமாக செய்ய முடியாமே போகும். ஸோ இப்போ இந்த இடத்துல எல்லாம் வந்து ஆயத்தம் அப்படின்னு சொல்லி மனதளவில் ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு 100% மலர் மருந்துகள் உதவி பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அப்போ ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிறதுக்கும் மலர் மருந்துகளோட துணையை எடுத்துக்கலாம். அந்த விஷயத்தை பண்ணிகிட்டே இருக்கும்போது எந்த இடத்துலையும் நாம் அதை விட்டு விலகிடக்கூடாது, கடைசி வரைக்கும் அந்த கோலை ஃபோக்கஸாக இருந்து முடிச்சே ஆகணுங்கிற நிலையிலையும் மலர் மருந்துகளை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்படித்தான் நம்ம மலர் மருந்தை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு ஒரு உபயோகமான தகவலாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் மேலும் இதை போன்ற தகவல்களோடு உங்களை நான் திரும்பவும் வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கு கன்சல்டேஷன் தேவைப்படும் பட்சத்தில் கீழே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணி விவரங்கள் கேட்டுட்டு அதன்படி நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி.